Hi friends, welcome to Madras Video. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஹோம் ரெமெடி பார்க்க போறோங்க. கோல்ட் ஆச்சுனா தொண்டை கரகரப்பா இருந்துட்டே இருக்கும். அதுக்கு அப்புறம் தொடர்ச்சியா இருமல் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? சோ அதுக்கு ஒரு ஹோம் ரெமெடி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். வீட்ல இருக்கிற பொருள் வச்சே நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க. சோ அதை எப்படி பண்றோம் அப்படின்றது வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த ஹோம் ரெமெடி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வெத்தலை எடுத்துக்கலாங்க. வெத்தலையில் இந்த மேலே காம்பு கிள்ளி எடுத்துடலாம். அதே மாதிரி கீழ்ப்பகுதியும் எடுத்துடலாம். ஒரு 2 வெத்தலை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துட்டு யூஸ்வலாகவே பார்த்தோன்னா வெத்தலை இந்த நெஞ்சு சளியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் வெத்தலையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. டயபெட்டிக்ஸ் வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் கொலஸ்ட்ரால் லெவல் கண்ட்ரோல் பண்ணும். கேன்சர் வராமல் தடுக்கும். அதுக்கப்புறம் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆஸ்துமா ப்ராப்ளம்லாம் இருக்குல்ல, ஸோ அது எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. வெத்தலை கஷாயம் கூட வச்சு சாப்பிட்லாங்க. அப்படி இல்லைன்னா ரசம் கூட வச்சு சாப்பிட்லாம். எல்லாமே ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாங்க. 2 வெத்தலை எடுத்தாச்சு. அப்புறம் 2 கிராம்பு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரே ஒரு ஏலக்காய், 2 குறுமிளகு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. பங்கஜ கஸ்தூரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டில் ப்ரீத் ஈஸின்னு வந்திருக்குங்க. கிரானியூல்ஸாக வந்திருக்கு, பொடி மாதிரி. ஸோ அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம பண்ணுற அந்த மெத்தடில் இந்த பொடியும் ஆட் பண்ணி நம்ம சாப்பிடும் போது ஈஸியாக சீக்கிரமாக அந்த தொண்டை ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிடுது. கோல்டு வந்தால் ரொம்ப ட்ரை காஃப் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி த்ரோட் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவோம், சீக்கிரமாகவே சரியாயிடும். அடுத்து நம்ம குல்கந்த் ஆட் பண்ணிக்கலாங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு குல்கந்த் ஆட் பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கு அப்படியே பீடா மாதிரியே இருக்குங்க. தொண்டைக்கும் ரொம்ப இதமாக இருக்கும். கோல்டு டைமில் ரொம்ப அவஸ்தைப்படுவோம் இல்லையா, ஸோ அந்த டைமில் இது சாப்பிடும் போது தொண்டைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களும் ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் கற்பூரவள்ளி இலை இருக்குது இல்லையா, ஸோ அது கூட ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த கோல்டு ப்ராப்ளத்துக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு சின்ன வெங்காயம் பச்சையாக சாப்பிட்றதுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் 1 or 2 சின்ன வெங்காயம் நீங்கள் வச்சுக்கலாம். இது சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம ஒரு ஹாட் வாட்டர் குடிச்சிடணுங்க. இது நல்லா சூ பண்ணி அந்த ஜூஸ் எல்லாமே தொண்டையில் நல்லா இறங்குற மாதிரி சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் 1 டம்ளர் சுடுதண்ணி குடிச்சிடணுங்க. சின்ன வெங்காயம் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இன்கேஸ் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அதை சேர்க்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கங்க. எங்களுக்கு எப்பப்பெல்லாம் கோல்டு இருக்கோ இமீடியட்டாக இந்த மாதிரி மெத்தடில் தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஒரு மாதிரி தொண்டை லைட்டாக கரகரப்பாக ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, கோல்டு ஸ்டார்ட் ஆகிற டைமில். ஸோ அந்த டைமில் இமீடியட்டாக இந்த மாதிரி ஒரு ரெமெடி, ஹோம் ரெமெடி செஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வர கோல்டு கூட அப்படியே ஸ்டாப் ஆகிடும். இந்த ஹோம் ரெமெடியில் நம்ம சேர்த்துருக்க ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் இந்த கோல்டுக்கு மாத்திரம் இல்லைங்க, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. இந்த பங்கஜ கஸ்தூரி கிரானியூல்ஸ் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு சொல்லுங்கங்க. உங்களுக்கு இன்கேஸ் கோல்டு இருக்குது, காஃப் விடாமல் ட்ரை காஃப் இருக்குது, என்ன இது பண்ணாலும் சரியாகலை அப்படின்னா இந்த மெத்தடில் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனல் மெட்ராஸ் வீடுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, பை பாய்.